கைஸ், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஜாஸ் ஜெனஸ் சேனல். இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஃப்ரீ ஃபயர் மேக்ஸ் ஆட போகிறோம். ரொம்ப நாள் கழிச்சு நான் இன்றைக்கி வீடியோ போடுறேன். அது மட்டும் இல்லாமல் நான் ஏன் நடுவில் நிறைய வீடியோ போடலன்னா, அது முக்கியமான காரணமே எக்ஸாம் தான். எக்ஸாம்னால் வீட்டில் ஒன்றும் பண்ண முடியல, ஃபோனை எடுக்க முடியல. ஃபுல்லாக எக்ஸாமுக்கு தான் படிச்சுட்டு இருந்தோம். அதனால் இப்போது லீவ் விட்டுட்டாங்க. இன்றைக்கி ஃபுல்லாக உங்களுக்கு வீடியோவை உங்களுக்காகவே எடுத்து தள்ளுறேன் மக்களே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்காகவே ஒரு பொண்ணான வீடியோ சீரியஸ் ஆட போகிறேன். நம்ம சேனல் உங்களுக்கு புதுசாக வந்துருக்கீங்கன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுவோம். சரி, வாங்க மேட்ச் ஸ்டார்ட் பண்ணிடலாம். Free Fire India is set in a virtual